ஒரு அழகிய காட்டில் நீலமும் தங்கமும் கலந்து மின்னும் ரக்கைகளுடன் ஒரு வண்ணத்து பூச்சி துள்ளி பறந்தது. அதற்கு இனிய இதயமும் ஒரு வேடிக்கையான பழக்கமும் இருந்தன. ஒவ்வொரு நாளும் மகிழ்ச்சியோ துக்கமோ, மலரின் மணமோ, மழையின் குளிரோ, அது தன் வாழ்வின் எல்லா தருணங்களையும் சிறு கற்களில் மெல்லிய கால்களால் எழுதி ஒரு பட்டுப்பையில் போட்டு வைத்தது. தான் எங்கு சென்றாலும் அந்த பையை தன்னுடனே தூக்கி செல்லும். சந்தோஷம் என்னை சிரிக்க வைக்கும், கஷ்டங்கள் இதயத்தில் இருக்கக்கூடாது, அவற்றை விடுவிக்க வேண்டும் என்று அது நினைத்தது. ஆரம்பத்தில் அந்த பை லேசாக ஒரு பொக்கிஷமாக இருந்தது. இவை எனக்கு வழிகாட்டும் என்று மகிழ்ந்து அது ஜோராக கற்களை சேகரித்தது. ஆனால் நாட்கள் கடந்தபோது கற்கள் பையை நிறைத்து விட்டது. பை கனமாக அதன் ரக்கைகள் தளர்ந்தன. முன்பு மரங்களுக்கு மேலே துள்ளிய ரக்கைகளால் இப்போது பறக்க முடியவில்லை. ஆனாலும் அது கவனிக்காமல் மேலும் நினைவுகளை சேகரித்தது. ஒரு பள்ளுச்சென்ற காலையில் அலுப்பை போக்குவதற்காக அது ஒரு பழைய ஆலமரத்தின் வளைந்த கிளையில் அமர்ந்தது. அந்த மரம் 100 ஆண்டுகளின் கதைகளை முணுமுணுக்கும் வேர்களுடன் ஞானத்துடன் நின்றது. என்ன வண்ணத்துப் பூச்சி, இவ்வளவு கனமான பையை ஏன் சுமக்கிற என்று அதன் இலைகள் சலசலத்தன. வண்ணத்துப் பூச்சி சிரித்து, இதுல என் வாழ்க்கையே இருக்கு, சந்தோஷம், துக்கம், பாடங்கள் எல்லாமே இருக்கு என்றது. மரம் மென்மையாக, இன்றைய காற்றுல துள்ளி ஆடுறியா இல்ல நேற்றைய காற்ற சுமக்கிறியா என்று கேட்டது. இந்த கேள்வியின் ஆழம் புரியாமல் வண்ணத்துப் பூச்சி பறந்தது. ஆனால் அதன் ரக்கைகள் மிகவும் கனமாக இருந்தன. நாட்கள் கடந்தன. பை நிரம்பி வழிந்தது. பறப்பது கஷ்டமானது. ரக்கைகள் வலித்தன. ஒரு மாலை பொழுது இடியுடன் கூடிய மழை பொழிந்தது. தாமரை குளத்தில் ஒளிந்து கொள்ள முயன்றபோது பையின் எடை அதை கீழே இழுத்தது. வண்ணத்துப் பூச்சி கீழே விழுந்து தான் நேசித்து சேகரித்த கற்களால் அழுத்தப்பட்டது. உயர்த்தும் என்று நினைத்த நினைவுகள் அதை முடக்கிவிட்டன. அந்த இரவு ஆலமரத்தின் கிளைகள் மெதுவாக நெருங்கி, நினைவுகள் வழிகாட்ட வேண்டுமே தவிர முடக்கக்கூடாது. நீ நேற்றைய நினைவுகளை சுமந்து இன்றைய தருணத்தில் வாழ மறந்துவிட்டாய் என்று சோகமாக முணுமுணுத்தது.